Hi guys, welcome to our channel Periyamedu. நான் உங்களுக்கு GOPI. So இன்னைக்கு நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா World's Lather Fashion சொல்லிட்டு ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லெதர்ல எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஜென்ஸுக்கு ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸ் அண்ட் லேடிஸ்க்கும் ஷூஸ் ஸ்லிப்பர்ஸ் இருக்கு, பெல்ட், வேலெட், ஹேண்ட் பேக், ஜிம் கிட்டு, அதுக்கப்புறம் வந்து கோட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு போகும்போது கோட்டு, அந்த உள்ளன் கோட்டு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் லெதர்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இவங்க வந்து எல்லாமே ஓன் மேனுஃபேக்சர் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் ரொம்ப கம்மியான ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. அண்ட் குவாலிட்டி வைஸும் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதோட லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம நேரு ஸ்டேடியமில் கேட் நம்பர் 1 இருக்கும். ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சின்ன சந்தமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இதில் வேர்ல்ட்ஸ் லெதர் ஃபேஷன் சொல்லிட்டு மேலே வந்து போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியே இந்த சின்ன சந்து உள்ள போனீங்கன்னா ரைட் எடுத்த உடனே கடை தான் நம்மளுக்கு. ஸோ வாங்க நான் வந்து கொஞ்சம் வேகமாக போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ வந்தாச்சு. ஸோ நீங்கள் டேரெக்டாக உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் திரும்பினோடனே இதுதான் நம்ம ஷாப் கடை. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய இதில் பிடிக்கும். ஸோ பிடிச்சின்னா ஆன்லைன் டெலிவரி கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கேஷ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி உள்ள வந்திருக்கோம். ஸோ ஃபேக்ட்ரி உள்ள அண்ணன் தான் இன்சார்ஜ். ஸோ உங்கள் பேர்னா? வெங்கடசுப்ரமணியம். ஸோ நீங்கள் தான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்ட்ரி பார்த்துட்டீங்க இல்லைன்னா? ஸோ உங்களுக்கு இங்கே லெதர் சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ப்ராசஸ் பற்றி தெரியாது. ஸோ இங்கே என்ன எத்தனை ப்ராசஸ் நான் போயிட்டுருக்கு மொத்தம்? ஃபஸ்ட்டு வந்து டிசைனிங் பண்ணணும். இப்போ டிசைனிங் பண்ணால் இப்போ நீங்கள் வந்து ஒரு கஸ்டமைஸ் ஜாக்கெட்டு வந்து காட்டிட்டு இது மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து கொடுக்குற மெஷர்மெண்ட், உங்களுடைய கஸ்டமைஸ் மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி முதல்ல பேட்டர்ன் எடுக்கணும். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் எடுக்கணும். ஓகே. ஃபஸ்ட்டு பேட்டர்ன் எடுத்ததுக்கப்புறம் மேட்சர் இருக்காரு. மேட்சர் வந்து அந்த லெதர் வருது இல்லையா? ஆமாம். அது லெதர் வந்து நம்ம பார்க்கறதுக்கு எல்லாமே ஒயிட் மாதிரி இருக்குது, இல்லை பிளாக் மாதிரி இருக்குது இல்லையா? அதெல்லாம் ஒரே கலர் கிடையாது. அது ஒவ்வொரு தோல் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஓகே. அதை வந்து டேபிள் மேலே போட்டு ஒரே கலராக செட் பண்ணி ஒரு 6 தோலாக எடுப்போம். ஓகே. அதை எடுத்து கட்டிங் பண்ணுறாங்க. கட்டுறகிட்ட வந்து நான் எடுக்கிற பேட்டர்னை கொடுத்துட்டு அவங்களும் கட்டிங் பண்ண சொல்லிடுவோம். ஓகே, இப்போ நீங்கள் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க, கட்டிங் அதுக்கு எதாவது பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதை முடிச்சோன்னா அவங்க கட் பண்ணி மொத்தமாக ஒரு ப்ராசஸாக அப்படியே போயிட்டு கட்டிங் பண்ணதுக்கப்புறம் இவங்க ஃபியூசிங் பண்ணுறாங்கல்ல, அவங்க கிட்ட வரும். ஓகே. அவங்க கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டிச்சிங் டெய்லர் கிட்ட வரும். அவங்க அதுக்கேற்ற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணுவாங்க. ஓகே, ஃபைனலாக நீங்கள் வந்து பார்த்து எல்லாமே நீங்கள் ஓகே பண்ணி நீங்கள் தான். ஓகேண்ணா, ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப நன்றி, தேங்க்யூண்ணா. இது ரா லெதர் சொல்லுவாங்க சார். இது உங்களுக்கு ரா லெதர். இது வந்து லெதர் தான். இது அன்ஃபினிஷ்டு. ரார் சொல்லுவாங்க. 1500 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு சார். 1500 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஆமா, கலர் சொன்னா கலர்ஸ் கிடைக்கும் சார் உங்களுக்கு. பாருங்க, இது பாருங்க. வேணும்னா ஃபீல் செம்மையா இருக்கும். ஆனா பாக்குறதுக்கே வேற மாதிரி இருக்கும். பாருங்க, லெதர் ராயல் லுக் மாதிரி அப்படியே இருக்கு. இது வந்து லெதர் ஜாக்கெட். இது ஃபுல் ஃபினிஷ்டு. ஓகே. கலர் சொன்னா கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதுல கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஆமா, எல்லா டிசைன்ஸ் நம்ம கிட்ட ஒண்ணு நிறைய டிசைன்ஸ் இருக்கு. பாருங்க, இது வேற டிசைன். ஆமா, இது பாருங்க டிசைன். இது வேற டிசைன். பக்கா லெதர் ஜாக்கெட். இதுவும் உங்களுக்கு ஃபயர் பண்ணி காமிக்கிறேன். சில பேர் கேட்பாங்க, அதில் காமிச்சிங்களே இல்லை காமிக்கலன்னு. எல்லாம் இன்சைட் காமிப்பாங்க. நாங்கள் பாருங்க மேலே காமிக்கிறேன் உங்களுக்கு கஸ்டமருக்கு. பாருங்க, ஹவுதா? சில பேர் உள்ள வச்சு காமிப்பாங்க. உள்ள எங்க அவங்களுக்கு தெரியும், எங்க மேலே வச்சு காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஓகே. இப்போ அவங்க லைவா வந்து செக் பண்ணி எடுத்து போனாலும் செக் பண்ணலாம். ஆமா, செக் பண்ணி எடுத்து போலாம். அதே மாதிரி செக் பண்ணி காட்டுவீங்க. ஹாஃப் ஜாக்கெட் இருக்கு எங்க கிட்ட. ஸ்லீவ்லெஸ் மாதிரி. ஆமா, சூப்பர்ண்ணா. ஸோ இது என்ன ரேஞ்சில் வரும்? இது 1300 இருந்து ஸ்டார்டிங். 1300 ஸ்டார்டிங். சைஸ் வைஸா இருக்கும் உங்களுக்கு. இப்போ லெதர் சைஸ் என்ன சைஸ் இருக்கு? S ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 4XL வரைக்கும் இருக்கு. 4XL வரைக்கும் இருக்கு லெதர் ஜாக்கெட்ல. ஆமா, பாருங்க, இது இந்த மாடல் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலர் ஃபுல்லா இருக்கும். பயங்கரமா இருக்குண்ணா இது. கலர்ஸ்ன்னு பார்க்கும்போது இங்க சும்மா அப்படியே ரேண்டமா காட்டுறேன். எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு நீங்க பாருங்க. ஒயிட், அந்த ஒயிட் இருக்குன்னா இது ஃபர் போட்டு ஃபர் உள்ள. ஆமா, சில பேர் கேட்பாங்க நாங்க
கனடா உள்ளே ஓவர் கோட் மைனஸ் டிகிரி போடணும்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா ஆமா, அது யூஸ் பண்றதுக்கு தேவையான கேப் ஒண்ணா கேப்பும் போட்டு தருவோம் நாங்க. ஓ கேப் நீங்க போட்டு கொடுத்துருங்க அதுலயே. ஆமா சூப்பர். கஸ்டமைஸ் பண்ணுது இது. கஸ்டமர் ஸ்பெஷல் பண்ணி இப்போ கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருங்க கேட்ட மாதிரி. அவங்க என்ன மாதிரி கேட்பாங்களோ அதே மாதிரி கேட்லாக் எடுத்து வந்து காமிச்சாங்கன்னா 2 days தான் டைம். 2 daysல பண்ணி கொடுத்துருவீங்க. சூப்பர்ண்ணா. இதே மாதிரி இது பைக்கர் ஜாக்கெட் பாருங்க, எங்கேயுமே இருக்காது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க பைக்கர் ஜாக்கெட். சூப்பர் சூப்பர்ண்ணா. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா கூட போட்டுக்கலாம். சோ சப்போஸ் மழை எல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஃபுல்லா போட்டு இது பண்ணலாம். இல்ல நம்ம ஜாலியா சில பேர் எல்லா இடத்துல பெரிய ஜாக்கெட் இருப்பாங்க, கிட்ஸ் கேட்பாங்க. அதான் கிட் ஜாக்கெட் இருக்கு நம்ம. சின்ன குழந்தைகளுக்கு கேப் வச்சு கொடுக்குறோம். வாவ். எனக்கு நானே எதிர்பார்த்தேன் பையன் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. குட்டி பசங்க நிறைய பேருக்கு வந்து கேட்பாங்க, ஃபேமிலியோட போறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய பேர் கேட்பாங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கும் நான் வந்து அவங்க பைக்ல கூட்டு போனோம் அவனுக்கு போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இது வந்திருக்கு. இது என்ன ரேட்னா? இது கஸ்டமைஸ் பண்ணது சார். இது உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் வந்து 1200 இருந்து 1200 இருக்கு. சோ கஸ்டமைஸ் அவங்க எந்த மாதிரி கேட்டாலும் நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஆமா சூப்பர்ண்ணா. அதே மாதிரி லேடிஸும் இருக்கு சார் எங்க கிட்ட. லேடிஸ் ஜாக்கெட். ஆமா நான் புதுசு புதுசாக ஆச்சரியமாக சொல்லிட்டீங்க எனக்கு. பாருங்க லேடிஸ்க்கு இது. ஓ கலர் சொன்னால் கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன மாரி கலர் வேணால் கலர் கிடைக்கும். பாருங்க கலர் பல்ச்சுன்னு அடிக்குது. இது உங்களுக்கு என்ன மாரி கலர் வேணால் எல்லா கலர் இருக்குது சார். உங்களுக்கு கலர் பற்றி டென்ஷனே கிடையாது. ஓகே ஓகே ஓகேண்ணா. ஸோ இங்கே பார்க்கும்போது நம்ம இதுதான் 1-2 தான் காட்ட முடியும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சும்மா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கலர் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க. பாருங்க எப்படி இருக்குது கலர்ஸ். அண்ணன் நம்மள பேசுகிற மட்டும் புதுசு புதுசாக எடுத்து காட்டி நம்மளே சர்ப்ரைஸ் பண்ணுறாரு அண்ணன். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜென்ஸுக்கு கஸ்டமைஸ் பண்ணது. ஓ இது கஸ்டமைஸ் பண்ணது ஜென்ஸுக்காக. சில்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா பாருங்க. ஆமாம் ஆமாம் கேப்போட. ஓ கேப்போட நம்ம கஸ்டமைஸ் பண்ணது இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் ஃபர் போட்டு எல்லாமே நீங்கள் இது பண்ணது. ஆமாம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருக்குது WFLன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட பிராண்டு உள்ள அந்த இது போட இது என்ன கலர்னா இது ஃபர் சொல்லுவாங்க சார். இது வார்மா இருக்கிறதுக்காக உள்ள. ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி கேப்பும் போட்டு கொடுத்துருக்கோம். கேப்பு இந்த மாதிரி பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி சாஃப்டாக இது பார்த்ததில்ல. ரொம்ப சாஃப்டாக இருக்குது சார் நம்ம கிட்ட. இன்னும் சாஃப்டாக இருக்கு நம்மகிட்ட. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கை வச்சு பாருங்க எப்படி. இதெல்லாம் ஃபுல்லாக அந்த ராயல் படத்தில் நம்ம பார்த்துக்க மாதிரி. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ராயல் லுக்கில் இருக்கவங்க ராயலாக இருக்கவங்க போடுவாங்கன்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பட் இதுனா ரேஞ்ச் நம்மகிட்ட புரியல. இதுனா ரேஞ்ச் வரும். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணது. அவங்களுக்கு தேவைன்னா என்ன ரேட்னா அந்த அந்த பருக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறும். உள்ள அந்த 3XL பண்ணும்போது அது ரேட் மாறும். ஓகே ஓகே ஓகே. அந்த இது கிளாத் மாதிரி இருக்கலாம். அதுனா எதுப்பா ஃபர்ஸ்ட்ல இருக்குது. அது கேட்டேன். இது அதான் நீ ஃபர்ஸ்ட் காமிச்சல்ல உங்களுக்கு. ஓ பக் சொல்லிட்டு அதுல டான் கலர் இது. ஓ டான் கலர் இது. ஓகே இது வந்து சும்மா ஷர்ட் டைப்ல அந்த இதுல பாக்கும்போது இருக்கு. கஸ்டமைஸ் எல்லாமே. ஸோ நிறைய நீ கஸ்டமைஸ் தான் பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அவங்க விருப்பத்தை ஏற்ற போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணி கொடுக்குறீங்க. ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ வேலட்லாம் எடுத்து வச்சுக்கீங்க. வேலட் என்ன ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது? 200 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு சார். 200 இருந்து 200 இது 200ங்களா? கலர் ஃபர்ஸ்ட் கலர் யூனிக்காக வச்சிருக்கீங்க. ஒயிட்டு, பிளாக்கு, பிங்க்கு, ஓப்பன் டைப். ஓ ஜிப் டைப்ல 200. இதெல்லாம் இது 200 தான். எல்லாமே 200 தான். இதெல்லாம் 200 தான். இது எல்லாமே நீங்க ஓன் மேனேஜ் பண்ணலாம். ஆமா எங்களுது மோன் தான் எல்லாமே. எங்களோட ஃபேக்டரியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. கூட்ஸ் ஃபேக்டரி, லெதர் ஃபேக்டரி எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 400ல இது 400ல. இது நல்லா இருக்குண்ணா. சூப்பரா இருக்கு. இதுல உள்ள கால்ஸ் வச்சுக்கலாம். காயின் ஒண்ணா காயின் வச்சுக்கலாம். 400. இதேல இது மாதிரி பட்டன் டைப் வேணா வச்சுக்கலாம். ஓகே 400 இது. இந்த ஒரே கலர் தான். கலர்ஸ் நீங்க நிறைய வச்சிருக்கீங்க யூனிக்கா. இது பாருங்க டிஃபரெண்டா. இது எங்கேயும் பார்க்க முடியாது. ஆயில் பில் அப் சொல்லுவாங்க இது. ஓகே ஆயில் பில் அப் பாருங்க. நியூ பக்ல யாரும் லெதர்ல தான் பண்ணுவாங்க. இது மாதிரி ஆர்டிகல்ல யாரும் பண்ண முடியாது. பாருங்க 2 fold இது. ஓகே இது பார்க்க சூப்பரா இருக்கு. நல்ல உள்ள வச்சிருக்கீங்க. இன்னும் கலர்ஸ் வேணும். கலர்ஸ் இது எவ்வளோ? இது 350. இது 350 தான். பாருங்க இது டவுட் இருந்தால் உங்களுக்கு ஃபயர் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் ஃபயர் பண்ணலாமா? அது வருதா? எல்லாத்தையும் எல்லாம் 100% தான் எங்களுக்கு. ஓகே ஓகே. ஸோ நம்மகிட்ட ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து என்ன ரேஞ்ச் இருக்குது? நம்ம பேலட்ல 200லேருந்து ஸ்டார்டிங் ஆகி 500 வரைக்கும். 500லேருந்து நம்மகிட்ட ஹையஸ்ட். ஓகே 500 பார்க்கலாமா? பார்க்கலாம் சார். ஓகே இது 500 இப்போ காட்டுது. ஸோ இது 500 வேற ஆகிடுது. ஸோ இல்லை கலர்ஸ் நம்ம எந்த கலர் வேணாலும் கலர் இருக்குது உங்களுக்கு. ப்ரௌனு, பிளாக்கு, ப்ளூ. இது ப்ளூ மாதிரி இருக்குது. தெரியாது ப்ளூ மாட்டம் இருக்கு. சூப்பர். அது பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் இருக்குது எங்ககிட்ட. க்ளவுஸ் இருக்குது நம்ம பாருங்க. க்ளவுஸ்
ஸோ இதுவும் ஃபுல் லெதர் தான். லெதர் தான். ஓகே, பைக்கர்ஸ்க்கு பைக்கர் எல்லாமே இருக்கு. பைக்கர்ஸ் இருக்கு பாருங்க. கலர்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. கலர்ஸ் சொன்னா கலர்ஸ் வேற லெவல்ல பாருங்க. டிசைன் பண்ணிருக்கீங்க அதுலயே பக்கா லெதர். நியூ பக்லனா நியூ பக்ல இருக்கு. க்ளோஸ் நியூ பக்ல இது சூப்பர். கலர் சொன்னா டேன் கலர்ல டேன் கலர் இருக்கு உங்களுக்கு. சோ இதுல என்ன ரேஞ்ச் 500 ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. 500 ல இருந்து எவ்வளவு ரேஞ்ச் வரைக்கும் நம்ம 750 வரைக்கும் இருக்கு. 750 அதுக்கு கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க 1800 1700. நம்ம கிட்ட 500 ல இருந்து ஸ்டார்டிங் 750 வரைக்கும். 750. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. சோ இதோட உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கோபி மஹபூப் கான் அண்ணனோட பேட்டர் ஆப்ல இருந்து. பை.